கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம்னு சீசன் சேஞ்ச் ஆகும்போது வர்ற இருமல், மூக்கடைப்பு, சளி இது குழந்தைங்க மட்டும் இல்ல, பெரியவங்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்தும். இரவுல மூச்சு விடுறதுக்கு கூட சிரமமா இருக்கும். இந்த வீடியோல சொல்லியிருக்கிற ஹோம் ரெமெடிஸ் மூலமா இருமல், சளியிலிருந்து நம்மள பாதுகாத்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ரெமெடிக்கு ஒரு கப் காய்ச்சின பால் எடுத்துக்கிடணும். அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளில் உள்ள கர்க்குமின்கிற கெமிக்கல் நம்ம தொண்டையில் இன்ஃப்ளமேஷனை குறைக்க உதவும். 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 2 டீஸ்பூன் பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க. மிளகுல நேச்சராகவே ஆன்டிபாக்டீரியல் ஆன்டிபயாட்டிக் இருக்குது. இது நம்ம தொண்டையில் உள்ள நுண்கிருமிகளை அழிக்கக்கூடியது. இந்த மஞ்சள் சேர்த்த பாலை காலையிலையும் நைட்டும் 2 வேளைக்கு குடிச்சிட்டு வந்தோன்னா தொண்டையில் இருக்கிற சளி எல்லாம் நீங்கும். இந்த பால் கூட தேனும் ஆட் பண்ணிக்கலாம். தேன் இருமலுக்கு நல்ல ஒரு மருந்து, சுவாச பாதையில் உள்ள சளியை போக்குறதுக்கு உதவும். 2வது ரெமெடிக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் 1 டீஸ்பூன் அதிமதுரம் சேர்த்துக்கணும். இந்த அதிமதுரம் இருமலுக்கு நல்ல ஒரு மருந்து. இந்த அதிமதுரத்தை கொஞ்சோண்டு எடுத்து வாயில் போட்டு அதக்கி வச்சிட்டோன்னா உமிழ்நீர் நிறையா சுரக்கும். இந்த உமிழ்நீர் தொண்டைக்குள்ளே போகும்போது சளி தொல்லையால் வரக்கூடிய குரல் கரகரப்பு நீங்கும். அடுத்து 1 டீஸ்பூன் சுக்கு இதில் சேருங்க. சுக்கை நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. இந்த சுக்கில் இருக்கிற ஜிஞ்சரால் சளியை நீக்கக்கூடியது. இது ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப் கொடுக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது கூட தேன் சேர்த்துக்கோங்க உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இதை காலையில் நைட்டு 2 வேளை குடிச்சிட்டு வரணும். இது சுக்கு காஃபி டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது இருமல், சளி, மூக்கடைப்புக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரும். அடுத்த ரெமெடி பார்க்கலாம். இதுக்கு 1 கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணி எடுத்துக்கிடணும். இது கூட 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணுங்கள். இந்த உப்பு தண்ணியை காலையிலையும் நைட்டும் வாய்க்கு புளிச்சிட்டு வரணும். இந்த உப்பு நல்ல ஒரு ஆன்டிசெப்டிக். இது தொண்டையில் உள்ள நுண்கிருமிகளாக அழிக்கக்கூடியது. அப்புறம் ஹாட் வாட்டர் தொண்டையில் உள்ள எரிச்சலை போக்கக்கூடியது. இந்த ரெமெடிஸை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க. நன்றி.